என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மிகப்பெரிய உதவி ஒன்று இன்று உன்னை தேடி வரப்போகின்றது. என் குழந்தையே, உன் தாயானவள் நான் உன்னுடன் வந்துவிட்டேன் அல்லவா? கட்டுப்பாடு இல்லாத மனதை உடையவன் என்னை அடையவே முடியாது. சதா கட்டுப்பாட்டிலேயே மனதை உடையவன் என்றுமே எதிலுமே திருப்தி அடையவே மாட்டான். என் குழந்தையே, இதயத்தில் நிம்மதியின்றி எப்பொழுதுமே அமைதியற்ற நிலையில் இருப்பவன் என்னை அடையவே முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயின் முகம் புனிதமானது. சில கணக்குகளுக்கும் நாம் நமது பார்வையை பால் செலுத்தி நமது முந்தைய பல பிறவிகளின் துக்கங்களை அளித்து நம் மீது பேரானந்தத்தை அவர் பொழிகின்றார். கருணையுடன் அவர் நம்மை பார்ப்பாயின் நமது முந்தைய கர்ம வினை எல்லாம் கட்டுக்குள் வந்தடையும். என் குழந்தையே, அப்பொழுது நாம் மகிழ்ச்சிக்கும் வழிகாட்டப்படுகின்றோம். எல்லோருக்கும் இது வாய்ப்பில்லை. முதலில் அற்புதத்தால் தன்னிடம் இருக்கும் அம்மா, அடுத்து இவன் தன்னை மிகவும் நேசிக்கின்றானா என்பதனை சோதித்து பார்க்கவே கஷ்டத்தை தந்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, எந்த அளவிற்கு உனது நம்பிக்கை தாக்கு பிடிப்பது என்பதனை வரையறுக்கும் விதத்தில்தான் அந்த சோதனை காலம் உன்னுடன் இருக்கும். நீ துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் உனக்கு உதவவே உன்னுடைய தாயானவள் உன்னுடனே வரப்போகின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய அழுகையில் என் கண்ணீரும் இருக்கின்றது. என் பிள்ளையே, உன் சண்டையில் என் மேல் நீ கொண்ட தாயின் உரிமை இருக்கின்றது. அடம் பிடிக்கும் பொழுது உனக்கானது நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்ற பொறுப்பும் உன் தாயானவள் என்னிடம் இருக்கின்றது. என் குழந்தையே, நான் இருக்கும் வரையில் உனக்கு எந்த துன்பமும் நெருங்காது. என் குழந்தையே, அதை நான் விடவும் மாட்டேன். இன்று நீ செய்யும் செயல்கள் யாவும் வெற்றி பெறும். உனக்கு துணையாக உன்னுடன் என்றுமே இந்த தாயானவள் நான் இருப்பேன். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி என்று ஒரு முறை என்னை வணங்கி பதிவோடு என் குழந்தையே, நம்பிக்கையுடனும் செயல்படு. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.